ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு 4000 ரூபாய் தர்றதாக வந்து தமிழக அரசு வந்து சொல்லியிருந்தாங்க. அதோடு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிக்கு தரக்கூடிய 1000 ரூபாய் வந்து தரப்போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு தரப்புலேருந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பொருட்களும் வந்து தரதாக வந்து சொல்லியிருந்தாங்க. பொங்கல் சிறப்பு பொருட்கள் வந்து தரதாக சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகை வந்து தரதுனால மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். யார் யாருக்கெல்லாம் அந்த தொகை வந்து கிடைக்க போகுது, அதாவது எந்த விதமான ரேஷன் அட்டைக்கு வந்து இந்த தொகை வந்து தரப்போகிறாங்க அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பில் பட்டன் அழுத்தி ஆன்லைன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் பார்த்திங்கன்னா பொங்கல் சிறப்பு பொருட்கள் வந்து தரதாக வந்து சொல்லியிருந்தாங்க. இலவச பொருட்கள் வந்து 20 வகையான பொருட்கள் வந்து அடங்கும் அப்படின்னு வந்து முன்னாடி வந்து அரசாணை வந்து வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில மணி நேரங்கள்லேயே 21 பொருட்கள் வந்து தருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு பொருளை வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருந்தாங்க. 21 பொருட்களை வந்து தருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் மக்கள் வந்து தொடர்ந்து கோரிக்கை வந்து வச்சாங்க. இந்த மாதிரி தொகையை வந்து கொடுக்கணும், போன வருடம் கொடுத்த மாதிரியே இந்த வருடமும் தொகை வந்து கொடுக்கணும், மக்கள் வந்து பொங்கலுக்கு வந்து சந்தோஷப்படும் வகையில் வந்து அந்த தொகை வந்து இருக்கணும், அதனால் தொகை வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து கோரிக்கை வச்சாங்க. அதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் வந்து போன வருடமே 4000 கொடுக்க சொல்லி வலியுறுத்தியிருந்தார். அதாவது எதிர்க்கட்சி தலைவரை வந்து வலியுறுத்தியிருந்தார். இந்த வருடம் பார்த்திங்கன்னா அந்த 4000 நாங்களே வந்து கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தொகையை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ரேஷன் அட்டைக்கு மட்டும்தான் தருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அனைவருக்குமே வந்து கிடைக்காது அப்படின்லாம் வந்து கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ரேஷன் அட்டைக்கு வந்து தரப்போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தம் 5000 ரூபா தருவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் குடும்ப தலைவிக்கு தரக்கூடிய 1000 ரூபாய். அதோடு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு தொகையாக 4000 ரூபாய் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 1000 ரூபாய் வந்து கொடுப்பாங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த 4000 கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ரேஷன் கடைகளிலே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 4000 ரூபாய் தொகையோடு வந்து பார்த்திங்கன்னா 21 வகையான மளிகை பொருட்களும் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கடந்த வருடம் பார்த்திங்கன்னா 2500 ரூபாய் வந்து பொங்கல் சிறப்பு தொகையை வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போ இதை எதிர்கட்சி தலைவரான மு.க.ஸ்டாலின் அவர்கள் வந்து 4500 ரூபாய் வந்து கொடுக்கணும், அல்லது 5000 ரூபாய் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து கோரிக்கை வந்து வச்சார். கொடுக்க சொல்லி வந்து எதிர்கட்சி தலைவர்ன்ற முறையில் வந்து கொடுக்க சொல்லி வந்து வலியுறுத்தினார். அதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபாய் வரை வந்து கொடுத்துருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து 2500 ரூபாய் வரை வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மு.க.ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த வருடம் பொங்கலுக்கு வந்து நாங்கள் 4500 ரூபாய் வரை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா போன வருடம் வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபாய் கொடுத்ததுக்கே 4500 ரூபாய் 5000 ரூபாய் வரை கொடுக்கணும் அப்படின்னு வந்து கோரிக்கை வச்சவர். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா 4500 ரூபாய் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து மக்கள் வந்து கோரிக்கை வச்சாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4500 ரூபாய் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் அஃபிஷியலாக வந்து வெளியே ஆகலாட்டியும் இந்த 4500 ரூபாய் கொடுக்குற அறிவிப்பு வந்து அஃபிஷியலாக வெளியில் ஆகலாட்டியும் இந்த 4500 ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் வந்து தகவல் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அந்த ரேஷன் அட்டை பெயர்களையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது 3 வகையான ரேஷன் அட்டைக்கு வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அரிசி வாங்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 5 வகையான ரேஷன் அட்டை இருக்குது. அதில் வந்து 3 வகையான ரேஷன் அட்டைக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். நீங்கள் உங்களுடைய ரேஷன் கடைகளில் அரிசி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த தொகை வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. குடும்ப தலைவிக்கு வந்து 1000 ரூபாய் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த தொகையோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த 4500 ரூபாய் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 4500 ப்ளஸ் வந்து 1000 5500 ரூபாய் வரை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பொங்கலுக்கு வந்து மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னா சொல்லலாம். இந்த தகவல் வந்து உறுதியாச்சுன்னா கண்டிப்பாக வந்து மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. இந்த தொகை வந்து கொடுப்பாங்க, குடும்ப தலைவிகளுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்குற திட்டத்தை வந்து வேகமாக வந்து நிறைவேற்றுவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைவேற்ற போகிறாங்க. 1000 ரூபாய் வந்து குடும்ப தலைவிக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அதனோட வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் பரிசை வந்து கொடுக்க போகிறாங்க. அதனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்குமே வந்து இந்த தொகையும் கிடைக்கும், அந்த 21 வகையான மளிகை பொருட்களும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க நம்புறேன். இது போன்ற அரசு அறிவிக்கக்கூடிய சலுகைகள் பற்றி நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.